ப்ரே பண்ணிக்கோங்க. அது என்ன விஷயம்னா AgastayChauhan ப்ரோ ரைடர் 1000. அப்புறம் எப்போ ஸ்பீடாக போகிறீங்களோ அப்பப்போ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்கள் நினச்சிக்கோங்க. ஓகே, நீங்கள் இல்லைன்னா என்ன நடக்கும்னு, நீங்கள் இல்லைனாலும் உங்கள் ஃபேமிலிக்கு இன்கம் சோர்ஸ் வரணும், அந்த மாதிரி வைங்க. நெக்ஸ்ட் டே நீங்கள் பைக்கில் போகிறீங்க நான் சொல்ல முடியாது, என்ன வேணும் நடக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் இருக்கீங்க, நாளைக்கு இல்லாமல் கூட போகலாம். கொஞ்சம் விஷயம் தான் அது சேஞ்ச் பண்ணும், உங்கள் லைஃப்பை சேவ் பண்ணும். வெல்கம் பேக் டு இந்த நியூ வீடியோ கைஸ். நான் Zaid. இன்றைக்கி என்ன வீடியோனா, பைக் ரிப்பேர் ஆகிடுச்சு, அது ரெடி பண்ணுறதுக்கு தான் போவோம். ஓகே, அதான் ப்ளாகாக பண்ணலாமே. அப்போ இன்னொன்று சொல்லணும் உங்கள்கிட்ட. அது என்ன விஷயம்னா AgastayChauhan ப்ரோ ரைடர் 1000 டெட்டு. அது என்ன விஷயம்னா பைக் ஆக்சிடென்ட். உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அது அந்த வீடியோலாம் பார்த்து ஒரு மாதிரி ஆகிடுச்சு லிட்ரலி. அவர் வீட்டுக்கு அவர் மட்டும் இன்கம் சோர்ஸ் பர்சன் என்ன தான் நினச்சி பாருங்க. ஐ திங்க் ரொம்ப பேட் கண்டிஷனாக இருக்கும் லிட்ரலிப்பா. அவர் மட்டும் இன்கம் சோர்ஸ் இருந்தால் அந்த வீடு என்ன நிலைமைக்கு ஆகிருக்கும். ரொம்ப கஷ்டங்க லிட்ரலி. ஒரு மாதிரியாக தான் இருக்குது எனக்கு. அந்த வீடியோஸ் அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருந்தேன். ஹிட் அண்ட் ரன் அந்த மாதிரி தான் வீடியோ பார்த்துருக்கேன். இன்னும் கேஸ் போய்கிட்டே இருக்குது, தெரில, பார்க்கலாம். ஃபுல்லாக என்னென்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அவர் மட்டும் அவர் வீட்டில் இன்கம் சோர்ஸாக இருந்தால் அந்த வீடு இன்னும் ஆயிருக்கும். நினச்சே பார்க்காதவருக்கு மோசமாக இருக்கும். அதாவது அவர் அப்பா பிஸ்னஸ் மேன் நினைக்கிறேன். அவ்வளோ ரிசர்ச் பண்ணலண்ணா அப்படி தான் தெரியுது. அவர் அப்பா பார்த்தா எனக்கு கரெக்டாக தெரியல AgastayChauhan அப்பா பிஸ்னஸ் மேனாக இல்லையான்னு. இருப்பார் எனக்கு தெரிஞ்சுச்சுன்னா. நான் அவர் பார்த்தா அப்படி தான் தெரியுது. அவர் ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கட்டும். வேறு எதுவும் பண்ண முடியாது. ப்ரே பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு ஸ்லோவாக போங்க, அப்புறம் சேஃபாக ரைட் பண்ணுங்கள். ஒரு செகண்டில் எல்லாம் முடிஞ்சிடும். ஓகே, ஒரு செகண்டில் ஃபுல்லாக முடிஞ்சிடும். அதனால் எப்போ ஸ்பீடாக போகிறீங்களோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நினச்சி பார்த்துக்கோங்க. ஓகே, நீங்கள் இல்லைன்னா அவர் நிலைமை என்ன ஆகும், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள அவங்க நிலைமை அது மட்டும் பார்த்துக்கோங்க. அப்புறம் பைக் ரெடி பண்ண போகலாம். லெட்ஸ் கோ. இங்கே நிற்குது பாருங்கள் ஹைப்பர். இதில் என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, த்ரோட்டல் விட்டோன்னே ஆஃப் ஆகுது. இந்த ப்ராப்ளம் பாருங்கள். பைக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் த்ராட்டில் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஓகே, விட்டதுக்கப்புறம் ஆஃப் ஆகுது. இதில் இருக்க ப்ராப்ளம். மெக்கானிக்கின்றே வந்துட்டோம். பார்க்கல என்ன இருக்குன்னு. அப்புறம் பைக்கை கொடுத்தாச்சு. அவர் சாப்பிட போகிறாரா, அதனால் 3:30க்கு வரணுமா மறுபடியும். அந்த பைக்கை விட்டாச்சு, போய்கிட்டே இருக்கேன் வீட்டுக்கு. ஓகே, அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டு லஞ்சம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 3 o'clock 9 minutes ஆகுது கேட்டால் இப்போ எக்ஸாக்ட் டைம். அப்புறம் ஒரு மாதிரியாக தான் இருக்கேன். எனக்கு யூடியூப் ஓப்பன் பண்ணல, எப்பா ஃபுல்லாக அந்த ஆக்சிடென்ட் வீடியோ தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுது யூடியூபு. ஒரு மாதிரியாக தான் இருக்குது பார்க்க டைமில். ஒரு லைஃப் இஸ் வெரி ஷார்ட். அது குட்டி ஸ்டோரியில் வரும்ல, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. விஜய், ஓகே, விஜய் மாஸ்டரில் குட்டி ஸ்டோரி சாங் வரும் பாருங்கள். அப்போது நான் இது லிசன் பண்ண டைமில், அப்போ நான் கேட்குற டைமில் அது அவ்வளோ இது இருக்காது. லைஃப் என்னடா ரொம்ப பெருசு தான், என்ன பெருசு மீன்ஸ் ரொம்ப இருக்குது என்ன. பட்டு அப்படி தான் இல்லைங்க. இந்த ஆக்சிடென்ட் பார்த்தோன்னே லைஃப் வெரி ஷார்ட் தான் லிட்ரலி. இப்போ எனக்கு புரியுது. ஓகே, ஏன்னா இன்றைக்கி இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம். நானும் நீங்களும் அந்த மாதிரி. எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, அப்புறம் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. உங்கள் கூட யார் இருக்காங்களோ அவங்க. லைஃப் வெரி ஷார்ட் தான் லிட்ரலி. திஸ் இஸ் ட்ரூ. இன்றைக்கி இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம், சொல்ல முடியாது. அன்எக்ஸ்பெக்டடாக என்ன ஒன்று நடக்கும். அதனால் ஸ்டே சேஃப் அண்ட் ரைட் சேஃப். ஓகே, அப்புறம் எப்போ ஸ்பீடாக போகிறீங்களோ அப்பப்போ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்கள் நினச்சிக்கோங்க. ஓகே, நீங்கள் இல்லைன்னா என்ன நடக்கும்னு வீட்டில் மைண்டில் வைங்க. எப்போ ஸ்பீடாக போகிறீங்களோ தயவு செஞ்சு. ஓகே, ஏன்னா நீங்கள் தான் இன்கம் சோர்ஸ் அந்த வீட்டுக்கு தான். நீங்கள் போயிட்டீங்கன்னா காலி அந்த வீடு ஃபுல்லாகவே. அவ்வளோதான் வீடு. ஓகே, எப்போவுமே இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன். ஓகே ஓகே அப்புறம் நம்பர் வாங்கியாச்சு மெக்கானிக்கோட. இது வண்டி அங்கே தான் நிற்குது மெக்கானிக் கடையில். ஓகே, அங்கே தான் விட்டுட்டு வந்திருக்கோம். அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்கலாம் 3:30க்கு. அவர் ஒரு சொன்னால் போடலாம், அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணலாம். இப்போதைக்கு தான் பிளான். ஓகே, நீங்கள் பல வேலையில் இருக்கீங்களா, அதனால் வண்டியோட ஒர்க் முடிஞ்சிடுச்சு.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா கார்பரேட்டருக்கு கழட்டி க்ளீன் பண்ணாங்க. ஓகே, பெட்ரோல் கழட்டி தான் க்ளீன் பண்ணாங்க. இதோட பெட்ரோல் தான் இதோ பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோ கிளிப்பு. ஓகே, அப்புறம் லாஸ்ட் எண்டிங் பார்த்து வந்துட்டீங்க. நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். அப்புறம் நான் சொன்னேனோ அது திங்க் அபவுட் இட். அப்புறம் இன்னொன்று சொல்கிறவங்களுக்கு ஐடியா என்னென்னா, நீங்கள் உங்கள் ஃபேமிலியை கரெக்டாக பிளானிங் பண்ணுவீங்க. ஓகே, நீங்கள் இல்லைனாலும் உங்கள் ஃபேமிலியே இருக்கணும். ஓகே, அவங்களுக்கு இன்கம் சோர்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி பிளானிங் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ரூட்டை நீங்கள் ஃபைன் பண்ணி அந்த மாதிரி அந்த செட்டப்பை பண்ணுங்கள். ஓகே, ரொம்ப ரிஸ்க்கு. காரில் பைக்கில் போனால் எமராஜா இல்லை எமன்னா தெரில, இது சொல்லுவாங்கள்ல, அவர் தான் இது பண்ணுவார். சொல்ல விரும்பல. அதுதான் தலைக்கு மேலேயே உட்காந்துக்கிட்டே இருப்பார். கொஞ்சம் மிஸ் ஆனால் ஃபினிஷ். ரொம்ப ரிஸ்க்கு தான் இந்த காரும் பைக்கும் டிரைவிங்லாம். இப்போ என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது. அதில் நீங்கள் இல்லைனாலும் உங்கள் ஃபேமிலியும் ஒரு தடவை சொல்கிறேன், நீங்கள் இல்லைனாலும் உங்கள் ஃபேமிலிக்கு இன்கம் சோர்ஸ் வரணும். அந்த மாதிரி வைங்க. இது ஒரு ஐடியாவாக வச்சுக்கோங்க. ஃபைன் பண்ணுங்கள். அப்புறம் அந்த மாதிரி செட்டப் வைங்க உங்கள் ஃபேமிலிக்கு இன்கம் சோர்ஸ் வர மாதிரி. ஓகே, இப்போ டைம் என்ன ஆகுதுன்னா 8:06 ஆகுது கேட்டால். ஓகே, பிஎம். அப்புறம் இன்னொன்று விஷயம், எப்போவுமே இண்டிகேட்டர் போட்டு திரும்புங்க. எங்கே திரும்பினாலும் ஓகே, எந்த சைட் போகிறீங்களாலும் இண்டிகேட்டர் போட்டு திரும்புங்க. அந்த ஹேபிட் இல்லைன்னா உருவாக்கிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல். ஓகே, அப்புறம் ஹெட்லைட் போட்டுக்கிட்டு போங்க எப்போவுமே. ஏன் பாதி பேர் ஹெட்லைட் இல்லாமல் போகிறாங்க எனக்கு தெரியல இன்னமும். எங்கள் அப்பாவும் அப்படி தான் ஹெட்லைட் இல்லாமல் தான் போகிறாரு. பட் ஏன் தெரில, எப்போவுமே ஹெட்லைட் போட்டுட்டு போங்க. உங்களுக்கு விசிபிள் கிளியராக இருக்குன்னு எனக்கு தெரியும் ரோட்டில். பட் மறுபடியும் ஹெட்லைட் போட்டுட்டு போங்க. அப்படியே ஹை பீம் இல்லை, லோ பீமில் வச்சுட்டு போங்க ஹெட்லைட்டை. இப்போ கரெக்டாக அவங்க வீட்டுக்கு ஜாலியாக இருப்பீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு. நெக்ஸ்ட் டே நீங்கள் பைக்கில் போகிறீங்க நான் சொல்ல முடியாது, இந்த வேலை நடக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் இருக்கீங்க, நாளைக்கு இல்லாமல் கூட போகலாம். அதனால் எப்போவுமே சேஃப்டியாக இருங்க. எப்போவுமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரூல்ஸ் அப்புறம் சின்ன விஷயங்க சொன்ன மாதிரி இண்டிகேட்டரு, ஹெட்லைட்டு, ஓகே, பேக்லைட் கரெக்டாக இருக்கா, பிரேக் ப்ரெஸ் பண்ணால் பேக்லைட் ஒர்க் ஆகுதா, அதுவும் மெயின் தான். கொஞ்சம் விஷயம் தான் அது சேஞ்ச் பண்ணும், உங்கள் லைஃப்பை சேவ் பண்ணும். எப்போவுமே ரோட்டில் இருங்க ஃபோக்கஸ். ஓகே, கொஞ்சம் மிஸ் ஆனால் உயிர் போயிடும். ஒன்றுமே பண்ண முடியாது. ஸ்ட்ரெயிட்டு, ரைட்டு, லெஃப்ட்டு. ஓகே, ஒரு செகண்டில் 2 செகண்ட் பார்த்துட்டு மறுபடியும் வந்துடணும் இந்த சைடு. அப்புறம் மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், இன்றைக்கி இருப்பீங்க, நாளைக்கு இருக்காமல் போவீங்க. ஓகே, அதில் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. ஹாப்பியாக வச்சுக்கோங்க யார் உங்கள் கூட இருக்காங்களோ. அப்புறம் ஃபுல் ஃபோக்கஸாக ஓட்டுங்க. கார் இல்லை, பைக்கு, லாரி, எது வேணாலும் வெஹிக்கிள். அப்புறம் எடிட்டிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அப்புறம் இது வரைக்கும் தான் ப்ளாகு. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை சந்திக்கிறேன் இன்னொன்று புது வீடியோவில். டாட்டா பை பாய்.